மாலையில காத்து அள்ளி இருக்கு, தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு. இது சாயங்காலமா மடி சாயும் காலமா, முல்லைப்பூ சூடு மெல்லப்பாய் போடு, ஆடவாட காத்து சூடு ஏத்துது. பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்திருக்கு வெக்கத்தை விட்டு, பேசி பேசி ராசியான் தே மாமன் பேர சொல்லி சொல்லி ஆளானதே, ரொம்ப நாளானதே. மகாகவி பாரதியார் வறுமையில் கூட தன் மானத்தோடு தான் வாழ்ந்தார். அந்த புரட்சி தமிழன் பொதுவாக கொடுக்கிற கை மேலேயும் வாங்குகின்ற கை கீழேயும் இருக்கும். ஆனால் அந்த இலக்கணத்தை மாற்றினார் நம் தேசிய கவி பாரதியார். ஒருமுறை தன்னுடைய பணக்கார நண்பர் ஒருவர் தட்டில் பணத்தையும் பட்டாடையும் வைத்து பாரதியிடம் கொடுத்தாராம். ஆனால் பாரதியாரோ தட்டை உம்மோடே வைத்துக்கொள் என்று கூறி தமது கைகளால் அந்த தட்டில் இருந்ததை எடுத்து கொண்டாராம். தன்னுடைய கை எதற்காகவும் தாழ்ந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாயிருந்துள்ளார் நமது பெண் உரிமைக்காக பாடுபட்ட தேசிய கவி பாரதியார். ஹாய், ஹலோ எவ்ரிவான், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நீங்களும் செம்மையாக சூப்பராக அடி தூள்னு இருப்பீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கையோடு நான் இருக்கேன். இன்றைக்கி என்னென்னா, எங்கே பார்த்தாலும் நீங்கள் கேட்குற காதில் விழுறத பார்த்திங்கனாவே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஒரே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னப்பா இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லு சொல்லுங்கள் பார்ப்போம். இது நம்ம கடந்து வந்த பாதையெல்லாம் பார்த்திங்கன்னா, நம்ம பேரண்ட்ஸு, நம்ம தாத்தா பாட்டி, அவங்களோட அம்மா அப்பா, இவங்கெல்லாம் கடந்து வந்த பாதையில் இந்த ஸ்ட்ரெஸ்ஸுன்ற வார்த்தையே நம்மளுக்கு தெரியாது. சமீப காலமாக தான் இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது, எனக்கு இந்த ஒர்க்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது, வீட்டில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக. என்னப்பா இப்படியெல்லாம் நம்ம இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம இந்த பசங்கள்லாம் இப்படி இருக்காங்களே, இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி நம்மளுக்கெல்லாம் நம்ம அம்மா அப்பா இந்த ஸ்ட்ரெஸ்ஸுன்னா என்னானே தெரியாத அளவுக்கு நம்மளை வளர்த்துட்டாங்க. இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸுன்னா இப்போ தான் நம்மளுக்கு தெரியுது, சமீப காலமாக பரவி கொண்டு இருக்கின்ற ஒரு நோய் என்று தெரிகிறது. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா, ஏதோ மனசு கவலை, மனசு கஷ்டம், இதை பற்றிலாம் சொல்லும்போது ஷேர் பண்ணுறதுக்கு நிறையா பேர் இருந்தாங்க. ரகசியங்கள் காப்பாற்றப்பட்டன, இன்றைக்கி ரகசியங்கள் பரப்பப்படுகின்றன. ஸோ இதனாலேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க மனசில் இருக்கிற கஷ்டத்தை, சின்ன சின்ன விஷயத்தை கூட வெளியில் சொல்ல முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரகசியங்களை ஒருத்தர் சொல்லும்போது அதை மனதளவில் வாங்கி ஐயோ பாவம் அப்படின்ற ஒரு கேர்ட்டசியோடு கேளுங்க. கஷ்டத்தை பகிரும்போது அவங்களோட கஷ்டங்களை தயவு செஞ்சு பரப்ப பார்க்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்குவோம், ஷேர் பண்ணிக்குவோம், அன்பை பரிமாறிக்குவோம், அன்பாக இருக்க ட்ரை பண்ணுவோம்ப்பா. ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம எபிசோட்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீக் ஒரு 2 நாள் நல்லா மழை பெஞ்சது இல்லையா? அதில் அந்த ஏரி மீனெல்லாம் நல்லா வந்தது. நிலத்து நண்டெல்லாம் மேலே வர ஆரம்பிச்சிது. அந்த நிலத்து நண்டு கோல்டுக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொன்னாங்க. எப்பயுமே இந்த நிலத்து நண்டை நல்லா தட்டிட்டு சூப் மாதிரி வச்சு கொடுத்தாலோ இல்லை ரசம் மாதிரி சாப்பிட்டாலோ அந்த கோல்டு, காஃபு, அந்த வீசிங் இருக்குது பாருங்கள், அவங்களுக்குலாம் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, அந்த நிலத்து நண்டெல்லாம் பிடிச்சி விளையாடிட்டே இருந்தது. என்ன பண்ணோம், அதை வச்சு கொஞ்சம் அப்படியே ஒரு சூப் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் சூப் ட்ரை பண்ணோம். ஸோ அந்த தான் இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம போய் நண்டு சூப் பார்க்கலாம். வாங்க போகலாம்.
நண்டெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் பொடி போட்டு வச்சாச்சு. பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க. அங்க பாரு, ஸ்டவ்வுக்கு மண்ணெண்ண ஊத்துற மாதிரி புனல வச்சு ஊத்துறான் பொண்டாட்டி. இனிமேல் வாயில அடுப்ப பத்த வச்சு பாலை காய்ச்ச வேண்டியதான். ரொம்ப பேசாதடா. சொன்னாலும் சொல்லாட்டியும் நாங்க மன்னர் பரம்பரை தான்டா. அதனாலதான் நேருக்கு நேரா மோதி மூஞ்சி அடிபட்டு படுத்து கிடக்குறடா. சூப் செய்யறதுக்கு தேவையான பொருள்லாம்: தனியா 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன், தக்காளியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சாச்சு, இஞ்சி பூண்டு வந்து நல்லா தாராளமாகவே நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கலாம், வெங்காயம் 1 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அது நல்லா பொடியாக கட் பண்ணி தாளிக்கிறதுக்காக தனியாக வச்சாச்சு, மிளகு ஜீரகம் தாராளமாக நீங்கள் போடலாம், அவங்கவுங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகு ஜீரகம் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. அது கோல்டு காஃப் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் தான் நம்ம தாளிக்க போகிறோம், நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்காக. அப்புறம் 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் வேணும்னா மிளகாய் பொடி சேர்க்கலாம், இல்லைன்னா ஆப்ஷனல் தான், அதை விட்டுறலாம். ஏன்னா மோஸ்ட்லி நம்ம அந்த மிளகுல இருக்க அந்த காரமே போதும் நம்மளுக்கு. அப்புறம் நம்ம அந்த நண்டெல்லாம் தட்டி எடுக்க போகிறோம். சும்மா வெறுமனே நான் வந்து ஒரு 2 லவங்க தான் எடுத்து வச்சுருக்கேன், குட்டியாக ஒரு பட்டை எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் 2 கப்பு வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன், அவ்வளோதான். நம்ம இதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த குட்டி உரலில் தான் இப்போ வந்து நண்டை வந்து ஒன்று ஒன்றா நம்ம தட்டி எடுத்துக்கலாம். நம்ம தட்டினா தான் அதில் வந்து ரொம்ப நல்லதுன்றாங்க. ஸோ நம்ம வந்து தட்டிட்டு தான் நம்ம தாளிக்க போகிறோம் சூப். இப்போது கடாயில் நல்லெண்ணெய் 1 ஸ்பூன் கொஞ்சமாக போட்டுட்டு மிளகு ஜீரகம் 1 ஸ்பூன் தனியா இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு இப்போ எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொரப்பாகவே இருந்தால் போகிறோம். அதே பேனில் 1 ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு நல்லெண்ணெய் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன ஒரு பட்டையும் 2 லவங்கத்தையும் போட்டுட்டு எடுத்து வச்சுருக்க கட் பண்ண வெங்காயத்தையும் அதில் போட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியையும் அதிலே போட்டு சேர்த்துடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருக்க அந்த நண்டை எடுத்து எல்லாத்தையும் அதில் போட்டு விட்டுடலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த மஞ்சள் பொடி இருக்கு இல்லையா, 1 ஸ்பூன் மஞ்சள் பொடியை எடுத்து அந்த நண்டுலேயே நல்லா பிசைஞ்சு நான் நல்லா வச்சுட்டேன். ஸோ அந்த ஜூஸ் எல்லாம் அதில் இறங்கியிருக்கும், அந்த நண்டுக்குள்ளார இறங்கியிருக்கும். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மசாலா இருக்கு இல்லையா, நம்ம இப்போ மிக்சியில் அரைச்ச அந்த மசாலா, இஞ்சி பூண்டு மிளகு ஜீரகம் தனியா, அது கூட கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிட்டேன், ரொம்ப சேர்க்கலை. போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு 2 கப் வாட்டர் எடுத்து, நான் 2 கப் பண்ண போகிறேன் சூப்பு. ஸோ வந்து 2 கப் வாட்டரை அதில் வந்து ஆட் பண்ணிட்டேன். கொத்தமல்லியும் குட்டி குட்டியாக கட் பண்ணி இப்போ சூப்பில் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பையும் நம்ம போட்டுட்டு இப்போது ஒரு 5 மினிட்ஸ் அதை மூடி வச்சிடலாம்.
ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணலாம். நம்மளோட சூப் ரெடி ஆகிடும். ஆஹா, நம்ம சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள் கலர். உடனே செஞ்சு சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல, செம்மையாக இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு கோல்டுக்கு, குழந்தையிலேருந்து எல்லாருமே சாப்பிட்லான்றாங்க. இந்த நண்டு சூப் எப்படி இருந்ததுன்னு நீங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்செப்டோட உங்களை வந்து நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜோதி. பாய்.